நல்லா காமிச்சுங்க, நல்லா காமிச்சு எடுக்கிறீங்க. அவனுக்கு அனுப்புறது இல்லை எனக்கு விஜயமா செய்து முடிச்சுட்டோம். மைக் ஆன்ல தான் இருக்கு. லைட் லைட் எரியலையா? 4 6 8 10 லைட் போட்டுனே. வேதம் பத்திரமாட்டு செய்யறாரு. போக மாட்டேன். எடுக்கிறாரு கேட்பாரு, எடுக்கிறாரு கேட்பாரு. இதுதான் அநியாயம் நடக்குது. பேசாம பருத்தி கிடந்தவரை உடம்பு கையெல்லாம் ஆட்டணும். ஞாயிற்றுக்கிழமை சொல்லிட்டாங்க. மறுபடியும் எல்லோ காமிக்கல, நம்ம எல்லோ காமிச்சிட்டாங்க. நீங்க ஆயிட்டாரு. அந்த கிட்ட வெளியே வரல. அது 8:30 ஆயிரும். 8:30 போய் தாங்காது. அவ்வளவுதான். அதோட ஃபைனல். டோட்டல் ஃபைனல் முடிஞ்சு செமி ஃபைனல் வந்துருக்கு. ஃபைனல் போகணும். குவார்டர்லி பாஸ், ஹாஃப் இயர்லி பாஸ். கஸ்டமர் கிரேட் மெக்கானிக். அப்படியே வாய்ஸ்ல ஒரு வாட்டி சொல்லிருக்கேன். இது சொல்லும் போது வாய்ஸ் சொல்லலாம், சரியா இருக்கு. இல்ல சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்குல்ல. என்னோட கேட்கிறீங்களா? நான் டைரி கேட்ப வாய்ஸ் பேசிக்கிறேன். ஒரு 10 மணி நேரம் பேசுங்க. அவங்க கிட்ட காட்டினா இந்த ரிமோட் போர்டை எடுத்துட்டு ஆக்சுவலாக இதில் இருக்கிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ஃபேண்டாக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து இண்டிகேட்டர் லைனில் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் ஒரு பிங்க் ஒரு கிரே இருக்குது. அது ரெண்டு வந்து டம்மி ஆயிடுது. ஆக்சுவலாக அது ரெண்டுமே நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ 2 எல்லோ லைன் ட்ராக் எடுத்துகிட்டு போய் நம்ம டூயல் இண்டிகேட்டரில் வந்து நம்ம இங்கே கனெக்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இங்கே பண்ணுறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம ஆத்தோடு கேட்குறோம். ஆக்சுவலாக வந்து ப்ளஸ் பாசிட்டிவ் பிளாக்கு ரெட்டு வந்து நம்ம சிசுவல் ப்ளஸில் வச்சுருக்கோம். இது ஆக்சுவலாக இப்போ சிசுவல் அதுலேயே வந்துடும். நம்ம மெல் ஸ்பீக்கர் அசல் நமக்கு இதை வச்சுட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது இந்த ப்ளூ கலர் லைனை மட்டும் எடுத்துகிட்டு போய் செல்ஃபோட மெயின் லைன் ஆக்சுவலாக வந்து இந்த போர்டோட லைனில் வந்து நம்ம அடிக்கணும். அடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஒரு ரிமோட்டில் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணி